ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஆர் கேமிங் சேனல். கேமிங் ஃபஸ்ட்டு ஸ்டோர் போவோம். டைமண்ட் 4 இது என்ன பண்ண போகிறோம் நம்மளுக்கு தெரில. இந்த க்ளூ எல்லாம் ஒரு கெத்தாக இருக்குது, சும்மா வேறு லெவல் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ரேங்க் மேட்ச் போட போகிறோம். பாருங்கள், ரேங்க் மேட்ச் போட்டு இல்லை ஜெயிக்கிறோமா இல்லை தோக்குறோமா பார்ப்போம். வாங்க வாங்க போகலாம் மேட்ச்சுக்கு. நம்ம டிஏ சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேர்த்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேட்சுக்குள்ளே போகலாம். ரேங்க் மேட்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கோம். வாங்க. அதுக்கும் சோலா சிங்கிள் தான். சிங்கிள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கமிட்டட். சிங்கிளாக போகல ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸு கூட போகிறோம். நாங்கள் சிங்கிள் தான், பட் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கமிட்டட். இப்போ யார் வர போகிறான்னு தெரியல. சும்மா சொன்ன கமிட்டடில் நாங்கள் மொத்தம் சிங்கிள் பாய்ஸ். யார் வர போகிறான்னு தெரியல. ப்ளீஸ் கம் டு ப்ளே வித் மீ தலை. என் ஃப்ரெண்டு தீராஜ்னா கெத்தான பிளேயர். அவர் விளாடாம பார்ப்போம். அவங்கள பார்க்குறீங்களா? பாருங்க, மண்டையில் உட்காந்து சிக்கன் பப்ஸ் போட்டுக்கிறான். சரந்து பூரா எங்கள் தலை இவங்க தான். சும்மா மாசு என்ட்ரி. இப்போ போகலாமா மேட்ச்குள்ளே? யார் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். இதுங்க கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு அடுத்த மேட்ச்குள்ளே போயிடலாம். மேட்ச் எல்லாம் போகலாம். நானும் விளையாடுறேன், இவன் என் ஃப்ரெண்டு. போக மாட்டேன் சீக்கிரமா. போக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் சொல்லாட்டி. சீக்கிரமா போவோம். கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களை பார்த்து 8 அடிப்பாங்க. மேட்ச்குள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜிஆர் வரல. நம்மளே சிங்கிளாக போய் ஜெயிப்போம். இப்போ எங்கள்கிட்ட 8 அமௌண்ட் இருக்கு, பார்க்குறீங்களா? எத்தனை அமௌண்ட் எங்கே இருக்கு? ஃபேக்டரிக்கு வந்துருக்கோம். புரியாத ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விளையாண்டு பார்ப்போம். எங்கள் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா நாங்கள் நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு மேலே குடிப்போம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எங்கன்னு தெரியல, என் பக்கத்தில் வராங்க பாருங்க. என் கூட வரான். வீட்டோட பாருங்க, நீட்டு கணக்கு யார் எங்கிட்ட தொக்கா மாட்ட போறாங்கன்னு தெரியல. பார்ப்போம் ஜெயிக்கிறோமா தோக்குறோமா.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இன்னும் நாங்கள் கண்டினியூஸாக வீடியோ போடுறோம். என்ன தெரியல, கண்டினியூஸ்னா வீடியோ போட்டா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒழுங்கா வருமா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஒரே நிமிஷம் வர மாட்டான். சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூவால் எல்லாம் கட்டிடுது. பேக்கில் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பார்த்தா சொல்லுங்கள் பேகை. நீங்களும் ஒரு ஃப்ரீ ஃபயர் கேமரா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஐடியா அனுப்பிச்சிங்க கமெண்ட்ஸில். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் லேங்க் ஆகுது. எண்ணி டக்கா மாட்டிக்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் முக்கியம் தான். ஃபோன் மாட்டிக்கிட்டு போட்டான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களை. ஹெல்ப் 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 ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் மீ ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் மீ ப்ளீஸ். ஷோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் அவங்களை பார்க்குறோம். பாய்.